ಕ್ರಿಸ್ತನ ನಾಮದಲ್ಲಿ ಈ ಆಶೀರ್ವದಿಸಲ್ಪಟ್ಟ ಅದ್ಭುತ ದಿನದಂದು ಆಶೀರ್ವದಿಸಲ್ಪಟ್ಟ ನಿಮ್ಮೆಲ್ಲರನ್ನು ಕೂಡ ನಾನು ವಂದಿಸುವನಾಗಿದ್ದೇನೆ. இயேசுவின் நாமத்தினால் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில் ஆசீர்வதிக்கப்பட்ட உங்க எல்லாரையும் வாழ்த்துகிறேன். ಪ್ರತಿದಿನ ನೀವು ಕೇಳ್ತಿರುವ ಸಂದೇಶವು ನಿಮಗೆ ಆಶೀರ್ವಾದಕರವಾಗಿದೆ ಎಂಬುದಾಗಿ ನಾನು ನಂಬ್ತೀನಿ. தினந்தோறும் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது என்று எண்ணுகிறேன். ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ಯಾರು ಕೇಳೋರಾಗಿರ್ತಾರೋ, தேவனுடைய வார்த்தையை யார் கேட்கிறார்களோ, ನಂಬೋರಾಗಿರ್ತಾರೋ, அதை நாம் விசுவாசிக்கிறவர்களாக, ಅದರ ಮೇಲೆ ಭರವಸೆ ಇಡುವರಾಗಿರ್ತಾರೋ, அதன் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களாக ಅವರು ಒಂದು ಕಾಲಕ್ಕೂ ಕೂಡ அவர் ஒரு நாளும் கூட ಅವಮಾನ ಪಡೋಲ್ಲ, அவமானத்துக்கு ಗುರಿயாக மாட்டாங்க, ಆಶಾಭಂಗ ಪಡೋದಿಲ್ಲ. அவங்க தலை குனிந்து நிற்க ಈ மாட்டாங்க. ಲೋಕದಲ್ಲಿ ಅವರು ಬಾಲಿ ಬದುಕೋರಾಗಿದ್ದಾರೆ. இந்த உலகத்திலே அவங்க வாழுகிறவர்களாக இருக்கிறார்கள். ಯಾಕೆಂತ ಹೇಳುವುದಾದರೆ, ஏன் என்று சொன்னால் ನೀವು ನೋಡ್ತಿರುವ ಈ ಆಕಾಶ ಭೂಮಿ, ಸೂರ್ಯ ಚಂದ್ರ, ನಕ್ಷತ್ರಗಳು, ಪ್ರಾಣಿ ಪಕ್ಷಿಗಳು ಇದೆಲ್ಲವನ್ನು ಕೂಡ ದೇವರ ವಾಕ್ಯವೇ ಅದ್ಭುತವಾಗಿ ಸೃಷ್ಟಿ ಮಾಡ್ತು. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற மரம், செடி, கொடி, பறவைகளை தேவன் உண்டாக்கினவரா இருக்கிறார். ಅದೇ ಪ್ರಕಾರ அதே போலவே ನಿಮ್ಮ ಜೀವಿತ ಕೂಡ உங்க வாழ்க்கை ದೇವರ ವಾಕ್ಯದಿಂದಲೇ ಸೃಷ್ಟಿ ಮಾಡಲ್ಪಡುವಂತದ್ದಾಗಿರುತ್ತೆ. தேவனுடைய வார்த்தையினால் அது சிருஷ்டிக்கப்படுகிறதா. ಶೂನ್ಯವಾದ ಈ ಭೂಮಿಯನ್ನ ஒன்றுமே இல்லாத இந்த பூமியில் ಇಷ್ಟು ಅದ್ಭುತವಾದ ರೀತಿಯಲ್ಲಿ இவ்வளவு அற்புதமாய் ದೇವರ ವಾಕ್ಯ ಸೃಷ್ಟಿ ಮಾಡಿತ್ತು ಎಂಬುದಾದರೆ, தேவனுடைய வார்த்தை சிருஷ்டித்தது என்றால் ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಜೀವಿತ ಶೂನ್ಯವಾಗಿರಬಹುದು. இன்றைக்கு உங்க வாழ்க்கை கூட ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். ನಿಮ್ಮ ಜೀವಿತ ನೋಡಿ ಆಶ್ಚರ್ಯಪಡುವ ರೀತಿಯಲ್ಲಿ ದೇವರ ವಾಕ್ಯ ನಿಮ್ಮ ಜೀವಿತವನ್ನು ಸೃಷ್ಟಿ ಮಾಡುವಂತದ್ದಾಗಿದೆ. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தேவன் உங்களுடைய வாழ்க்கையை சிருஷ்டிப்பார். ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನ ನಂಬ್ರಿ. தேவனுடைய வார்த்தையை விசுவாசி. ದೇವರ ವಾಕ್ಯ ನಿಮ್ಮ ಬಗ್ಗೆ ಏನಿರುತ್ತೋ ಅದನ್ನೇ ವಿಶ್ವಾಸವಿಡಿ. தேவன் உங்கள் மேலே என்ன சொல்லி இருக்கிறார் அதை விசுவாசி. ಅದನ್ನೇ ಭರವಸೆ ಬಿಡಿ. அதை நீங்கள் விசுவாசி. ಅದನ್ನೇ ಮಾತನಾಡ್ರಿ. அதை நீங்க பேசுங்க. ನಿಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿ ಯೋಚನೆ ಮಾಡಬೇಡಿ. உங்களுடைய சூழ்நிலைகளை யோசிக்காதீங்க. ನಿಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿ ಏನಿರುತ್ತೋ ಅದನ್ನ ಮಾತಾಡಬೇಡಿ. உங்க சூழ்நிலை என்ன சொல்லுது அதை பேசாதீங்க. ನಿಮ್ಮ ಸ್ವಂತದವರು ಏನ್ ಹೇಳ್ತಾರೋ ಅದನ್ನ ಯೋಚನೆ ಮಾಡಬೇಡಿ. சொந்தக்காரர் என்ன சொல்றாங்க அதை பேசாதீங்க. ನಿಮ್ಮನ್ನ ಸೃಷ್ಟಿ ಮಾಡಿದ ಸೃಷ್ಟಿಕರ್ತನ ಏನ್ ಹೇಳ್ತಾನೋ ಅದನ್ನ ಯೋಚಿಸಿ, ಅದನ್ನ ಧ್ಯಾನಿಸಿ, ಅದನ್ನ ಮಾತನಾಡುವುದಾದ್ರೆ, உங்களுடைய சிருஷ்டிகர்த்தர் உங்களை பத்தி என்ன சொல்லுகிறாரோ அதை நீங்கள் பேசி அதை தியானிப்பீர்கள் என்றால் ಅದೇ ಪ್ರಕಾರ ನಿಮ್ಮ ಜೀವಿತ ಆಗುವಂತದ್ದಾಗಿರುತ್ತೆ. அதே பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கை ஆகும் என்று சொல்லுகிறேன். ಯಾಕೆ ಅಂತ ಹೇಳುವುದಾದ್ರೆ, ஏனென்றால் ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನ தேவனுடைய வார்த்தை ಯಾರು ಕಿವಿಯಲ್ಲಿ ಕೇಳಿ, யார் செவியில கேட்டு ಈ ಕಿವಿಯಲ್ಲಿ ಬಿಡದೆ இந்த செவியில விடாமல் ಹೃದಯದಲ್ಲಿ ತಕೊಳ್ತಾರೋ அதை இருதயத்தில் எடுத்துக்கொண்டு ಅವರು ಅಧಿಕವಾಗಿ ಲೋಕದಲ್ಲಿ ಫಲ ಕೊಡೋರಾಗಿರ್ತಾರೆ. அவங்க தான் இந்த உலகத்தில் அதிக கனியை ಅದಕ್ಕೆ கொடுக்கிறவர்களாக ಯೇಸು ಹೇಳ್ತಾರೆ, அதனால தான் ನೀವು ನನ್ನಲ್ಲಿಯೂ நீங்கள் எனக்குள்ளே ನಾನು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಇರುವುದಾದರೆ உங்களுக்குள்ளே இருக்கும் ನೀವು ಅಧಿಕವಾಗಿ ಫಲ ಕೊಡ್ತೀರಾ. நீங்கள் ಅನೇக ಕನಿயை கொடுப்பீர்கள். ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಕೆಲಸದ ಸ್ಥಳದಲ್ಲಿ, இன்றைக்கு உங்களுடைய வேலை இடத்திலே, ನಿಮ್ಮ ಕುಟುಂಬದಲ್ಲಿ, உங்க குடும்பத்திலே, ನಿಮ್ಮ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸದಲ್ಲಿ, உங்களுடைய படிப்பிலே, ನಿಮ್ಮ ಬಿಸ್ನೆಸ್ ಅಲ್ಲಿ நீங்க செய்கிற வேலையில ಫಲ ಕೊಡದೇ ಇದ್ದೀರಾ? கனி கொடுக்காமல் இருக்கிறீர்களா? ಯಾಕೆ ಫಲ ಕೊಡಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಅಂತ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ? ஏன் பலன் கொடுக்காமல் இருக்கிறேன் என்று ಒಂದೇ யோசித்துக் ಕಾರಣ ಪ್ರಿಯರೇ, ஒரே காரணம், ಅದು ಯೇಸು. அது இயேசு. ದೇವರ ವಾಕ್ಯಕ್ಕೆ ಯಾವಾಗ ನೀವು ಮುಖ್ಯತ್ವವನ್ನು ಕೊಡ್ತೀರೋ, தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க எப்போ ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கிறீர்களோ, ನಿಮ್ಮನ್ನ ಉನ್ನತ ಸ್ಥಾನಕ್ಕೆ ವಾಕ್ಯ ತೆಗೆದುಕೊಂಡು ಹೋಗಿ ನಿಲ್ಲಿಸುವಂತದ್ದಾಗಿರುತ್ತೆ. உயர்ந்த ஸ்தானத்தில் அது கொண்டு போய் விடுகிறதா இருக்கிறது. ದೇವರ ವಾಕ್ಯ ನನಗೆ ಸಕ್ಸಸ್ ಕೊಡುವುದಂತ ನಂಬುವುದಾದ್ರೆ, தேவனுடைய வார்த்தை எனக்கு ஜெயத்தை கொடுக்கும் என்று நீங்கள் ನೀವು விசுவாசித்தால் ಜಯಶಾಲಿಗಳಾಗಿ ನಿಲ್ತೀರಾ. நீங்க ஜெயசாலிகளா இருப்பீர்கள். ದೇವರ ವಾಕ್ಯ ನನಗೆ ಆರೋಗ್ಯ ಕೊಡುತ್ತೆ ಅಂತ ನಂಬುವುದಾದ್ರೆ, தேவனுடைய வார்த்தை எனக்கு சுகத்தை கொடுக்கும் என்று நான் விசுவாசிப்பீர்கள் ನೀವು என்றால் ಆರೋಗ್ಯವಂತರಾಗಿರ್ತೀರಾ. நீங்கள் சுகத்தினால் நீங்கள் இடை கட்டப்படுவீர்கள். ದೇವರ ವಾಕ್ಯ ನನಗೆ ಸಮಾಧಾನ ಕೊಡುತ್ತೆ, ಸಂತೋಷ ಕೊಡುತ್ತೆ, ನೆಮ್ಮದಿ ಕೊಡುತ್ತೆ, ಈ ಲೋಕದಲ್ಲಿ ನನ್ನ ಬಾಲಿ ಬದುಕಿಸುವಂತ ನೀವು ನಂಬುವುದಾದ್ರೆ, தேவனுடைய வார்த்தை எனக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கும், இந்த உலகத்தில் என்னை வாழ செய்யும் என்று விசுவாசித்தால் ಅದೇ ಪ್ರಕಾರ ನೀವು ಇರ್ತೀರಾ. அதே போல நீங்க இருப்பீர்கள். ಯೋಬ 22:28 ಹೇಳುತ್ತೆ, யோபு 28:22 சொல்லப்படுகிறது, ನೀವೇನ್ ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ತೀರೋ, நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீர்களோ, ನೀವೇನ್ ಉದ್ದೇಶಿಸ್ತೀರೋ, நீங்க என்ன தீர்மானம் பண்ணுகிறீர்களோ, ಅದೇ ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ನಡೆಯುತ್ತೆ. அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿನ ನೋಡಿ, ಇಲ್ಲ ಆ ಜನರು ಹೇಳುವುದನ್ನು ನೋಡಿ ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ತೀರಾ? இன்னைக்கு நீங்க உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து இல்ல வேற யாரும் ஏதோ சொல்றாங்கன்னு பார்த்து தீர்மானம் செய்து ಇಲ್ಲ கொண்டிருக்கிறீர்களா? ನಿಮ್ಮ ಮನಸ್ಸು ಹೇಳುತ್ತೆ ಅಂತ ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ತೀರಾ? உங்களுடைய இருதயம் சொல்லுகிறதை தீர்மானம் செய்து ಇಲ್ಲ ದೇವರ கொண்டிருக்கிறீர்களா? ವಾಕ್ಯ ಏನ್ ಹೇಳುತ್ತೋ ಅದರ ಮೇಲೆ ನಾನು ತೀರ್ಮಾನ ತಗೊಂತೀನಿ ಅಂತ ನಂಬ್ತೀರಾ? இல்லையே, தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது என்று அதன் மேலே நீங்கள் தீர்மானம் செய்கிறவர்களா? ನೀವು ಯಾವುದಕ್ಕೆ ಭಯ ಪಡ್ತೀರೋ எதுக்கு நீங்கள் ಅದೇ பயப்படுகிறீர்களோ ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ನಡೆಯುತ್ತೆ. அதே உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ನೀವು ಯಾವುದಕ್ಕೆ ಎದುರ್ತೀರೋ நீங்க எதை பார்த்து ಅದೇ பயப்படுகிறீர்களோ ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ನಡೆಯುತ್ತೆ. அதே உங்க வாழ்க்கையில ಅದಕ್ಕೆ நிறைவேறும். ಯೇಸು ಹೇಳಿದ್ರು, ಭಯ ಪಡಬೇಡ, அதனால் தேவன் சொல்லுகிறார், பயப்படாத, ನಾನು ನಿನ್ ಜೊತೆಗಿದ್ದೇನೆ. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ಆಕಾಶದ ಕೆಳಗು வானத்தின் கீழே, ಭೂಮಿಯ ಮೇಲೂ பூமிக்கு மேலே ಎಂತ ಪರಿಸ್ಥಿತಿಯು
எந்த சூழ்நிலை, ಎಂತ ಕಷ್ಟವು, எந்த கஷ்டம், ಎಂತ ಸಮಸ್ಯೆಯು எந்த ஒரு ಈ பிரச்சனைகளும் ಪ್ರಪಂಚದಲ್ಲಿ ಯಾರು ಪರಿಹಾರ ಮಾಡಕ್ ಆಗಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಕೂಡ இந்த உலகத்திலே யாருமே பரிகாரம் செய்ய முடியாது என்று ಯೇಸು சொன்னாலும் ನಿಮಗಾಗಿದ್ದಾರೆ. இயேசு உங்களுக்காய் இருக்கிறார். ಅವರು ಪರಿಹಾರ ಮಾಡೋರಾಗಿದ್ದಾರೆ. அவர் உங்களுக்காய் பரிகாரம் செய்கிற ಒಂದು மாற்றுவார். ಕಥೆಯನ್ನು ಹೇಳ್ತೀನಿ ಕೇಳಿ. ஒரு சிறிய ஒரு கதையை நான் சொல்லுகிறேன். ಒಂದು ದಿನ ஒரு நாள் ಒಬ್ಬ ವ್ಯಕ್ತಿ ஒரு மனுஷன் ಅಮೆರಿಕಾಗೆ ಹೋಗ್ಬೇಕಂತ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿದ್ನು. அமெரிக்காக்கு போக வேண்டும் என்று தீர்மானம் ಆಗ செய்தான். ಒಂದು ಟ್ಯಾಕ್ಸಿಗೆ ಫೋನ್ ಮಾಡಿದ್ನು. அந்த ஒரு டாக்ஸிக்காரனுக்கு போன் செய்தான். ಫೋನ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಫೋನ್ ಮಾಡಿ ಹೇಳ್ದ, ನಾನು ಅಮೆರಿಕಾಗೆ ಅರ್ಜೆಂಟಾಗಿ ಹೋಗ್ಬೇಕಪ್ಪ, ಬೇಗ ಬಾ ಎಂಬುದಾಗಿ. அவன் போன் பண்ணி சொல்லுகிறான், நான் அமெரிக்காக்கு சீக்கிரமாய் போகணும், நீ சீக்கிரம் கொஞ்சம் வரியான்னு சொல்லி. ಫ್ಲೈಟ್ಗೆ ಟೈಮ್ ಆಗುತ್ತೆ ಬಾ ಅಂತ. ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு வான்னு ಆಯ್ತಂತ ಬಂದ ಅವನು. அவன் வந்தான். ಅವನ್ನ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾನೆ. அவனை அழைத்து கொண்டு போகிறார். ಇನ್ನೇನು ಏರ್ಪೋರ್ಟ್ ಬರ್ತಾ ಇದೆ, இன்னும் ஏர்போர்ட் வந்து கொண்டிருக்கிற ಗಾಡಿ நேரத்தில் ಸ್ಟಕ್ ಆಗಿ ಸ್ಟಾಪ್ ಆಗ್ಬಿಡ್ತು. அந்த வண்டி ஸ்டக் ஆகி ஸ்டாப் ஆனது. ಅವನು ಹೇಳ್ದ, ಡ್ರೈವರ್ ಹೇಳ್ದ, டிரைவர் சொல்லுகிறார், ಸರ್ ಒಂದು 5 ನಿಮಿಷ ನಾನು ಚೆಕ್ ಮಾಡ್ತೀನಿ ಸರ್ ಅಂತ. ஒரு 5 நிமிஷம் நான் செக் பண்றேன். ಹೋಗಿ ಚೆಕ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದ. போய் செக் பண்ணி ಹಾಫ್ ಅನ್ ಅವರ್ ಆಯ್ತು, half an hour ಆனது, ರೆಡಿ ಆಗ್ಲಿಲ್ಲ. ரெடி ஆகுது. ಒಳಗಡೆ ಕೂತವ್ರು ಹೇಳಿದ್ರು, உள்ள உட்கார்ந்து இருக்கிறவங்க ಅಪ್ಪ சொல்றாங்க, ಟೈಮ್ ಆಗ್ತಾ ಇದೆ, ಬೇಗ ಏನಾದ್ರು ಮಾಡು. டைம் ஆயிக்கொண்டே இருக்கிறது, ஏதாவது செய். ಸರಿ ನಾನ್ ಬಂದ್ ನೋಡ್ಲಾ ಅಂದ್ರು. சரி நான் வந்து ಸರ್ பார்க்கட்டா. ನಾನು 20 ವರ್ಷ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್, அவன் சொல்றான், நான் 20 வருஷமா ನಾನೇ experience ನೋಡ್ತೀನಿ ஆயிருக்கு. நான் பார்க்கறேன் ಅಂತ ಇನ್ನೊಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ ಆಗ್ಬಿಡ್ತು. இன்னொரு அரை hour அவன் எடுத்துக்கொண்டான். ಆ ಒಳಗಡೆ ಕುತ್ಕೊಂಡವ್ರು ಇಳಿದು ಬಿಟ್ಟು, அந்த உள்ள உட்கார்ந்து இருக்கிறவங்க வெளியே இறங்கி ಅಪ್ಪ வராங்க, ನೀನ್ ಸ್ವಲ್ಪ ಈ ಕಡೆ ಬಾ நீ கொஞ்சம் இந்த பக்கம் வா ಅಂತ ಹೋಗಿ ನೋಡಿದ್ರು. போய் பார்க்கிறார். ಅಲ್ಲಿ ಏನೋ ಮಾಡಿದ್ರು. அந்த இடத்துல ஏதோ செய்கிறார். ಈಗ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಂದ್ರು. இப்போ ஸ்டார்ட் பண்ணுன்னு ಅವನ್ சொல்றான். ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ದ. அவன் ஸ்டார்ட் பண்ணும்போது ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗ್ಬಿಡ್ತು. ஸ்டார்ட் ஆனது. ಆಗ ಅವನ್ ಹೇಳ್ದ, அப்போ சொல்லுகிறார், ಸರ್ ನಾನು 20 ವರ್ಷ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್, நான் 20 வருடமா இந்த வேலையில இருக்கிறேன், ಆದ್ರೆ ನನ್ ಕೈಯಲ್ಲಿ ಆಗ್ಲಿಲ್ಲ, ஆனா என்னால ನಿಮ್ முடியவில்லை, ಕೈಯಲ್ಲಿ ಮಾತ್ರ ಹೆಂಗಾಯ್ತಂತ. உங்களால எப்படி முடிஞ்சிச்சு? ಅವ್ರು ಹೇಳಿದ್ರು, அப்ப சொல்றாங்க, ನಿಮ್ ಕಾರ್ ಯಾವ ಕಂಪನಿ ಅಪ್ಪ? உன் கார் எந்த கம்பெனி? ಫೌಂಟ್ ಕಂಪನಿ ಅಂದ. ஃபவுண்ட் கம்பெனி ಆ சொன்ன. ಕಂಪನಿಗೆ அந்த கம்பெனிக்கு, ನಾನೇ, ಆ ಕಂಪನಿಯ ಓನರ್ ನಾನೇ. அந்த கம்பெனியோட ஓனர் நான் தான் ಈ அப்படின்னு ಒಂದು சொல்றாரு. ಕಾರ್ಗೆ இந்த ஒரு காருக்கு ಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಹಾಕಿದ್ದು ನಾನೇ. ஸ்ட்ரக்சர் போட்டது நான் தான். ಅದಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಬರುತ್ತೆ அதுக்கு எந்த இடத்துல பிரச்சனை வரும் ನನಗೆ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ. எனக்கு தெரியும். ನಿಮ್ಮ ಲೈಫ್ಗೆ ಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಹಾಕಿದ್ದು ಯೇಸು. உங்களுடைய லைஃபுக்கு ஸ்ட்ரக்சர் கொடுத்தது இயேசு. ನಿಮ್ಮ ಲೈಫಲ್ಲಿ ಎಂತ ಸಮಸ್ಯೆ ಬಂದ್ರು ಅದು ಪರಿಪೂರ್ಣವಾಗಿ ಬದಲಾವಣೆ ಮಾಡಕ್ಕೆ ಯೇಸು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ. உங்க லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை மாற்ற தேவனால் கூடும். ಮುಗಿದೋಯ್ತು ಅಂತ ನೆನೆಸ್ಕೊಂಬೇಡ್ರಿ. முடிந்தது என்று எண்ணாதீர்கள். ಯೇಸು ನಿಮ್ಮ ಜೀವಿತವನ್ನ ಪ್ರಾರಂಭ ಮಾಡ್ತಾರೆ. இயேசு உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் துவங்க செய்வார். ಕಣ್ಗಳನ್ನ ಮುಚ್ಚೋಣ. கண்ணுகளை ತಂದೆಯಾದ ದೇವರೇ, பிதாவான தேவனே, ಈ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ನೋಡುತ್ತಿರುವ இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ಎಲ್ಲ ಮಕ್ಕಳನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಿ. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ இயேசுவின் ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ. நாமத்தில் ஜெபிக்கிறேன். ಪರಲೋಕದ பரலோகத்தின் ಒಳ್ಳೆಯ ತಂದೆಯೇ, நல்ல தகப்பனே, ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಲಿ. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ಆಮೆನ್. ஆமென்.